வெல்கம் பேக் டு டைம் சேனல். உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு சவுதியோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாடோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக வந்துட்டு இந்தியாவோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி முக்கியமாக முக்கியமான விஷயங்களும் சவுதி நடந்த முக்கியமான விஷயங்களும் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பில் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா முதலாவதாக வந்துட்டு பிக் அப்டேட் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற பயணிகள் வந்துட்டு இலங்கை செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது இலங்கையோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்துட்டு இது வந்துட்டு சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய கொரோனா வைரஸ் கேசஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு இந்தியா பயணிகளுக்கு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளங்கிறது ஒரு மிக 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 ஒரு வருத்தமான ஒரு பதிவு வந்திருக்கு. ஏன்னா இப்போ இந்தியாவிலேருந்து சவுதிக்காரவங்க வந்துட்டு டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது. அங்கங்கே போயிட்டு குவாரண்டைனில் போயிட்டு பக்ரீன் இருக்கட்டும், கத்தாராக இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், அதே மாதிரி மாலத்தீவாக இருக்கட்டும், அதாவது ஓமனாக இருக்கட்டும், அங்கே அந்த நாடுகள்லாம் போயிட்டு 14 நாள் குவாரண்டைனில் இருந்து அதுக்கப்புறமா சவுதி அரேபியா வராங்க. ஸோ அதனால் ஏற்கனவே துபாய் அரசாங்கம் பேன் பண்ணிச்சு. இப்போ இலங்கை அரசாங்கம் பேன் பண்ணி. ஏன்னா இந்தியாவில் நாளடியே தொடர்ந்து 3 நாளாக பார்த்திங்கன்னா கேசஸ் அதிகரிச்சுட்டே போகிறதுனால இது இலங்கை அரசாங்கம் அறிவிச்சுள்ளது. மேலும் மறு அறிவிப்பு வரைக்கும் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் இந்த தவக்கல்லாம் இஸ்டிமேட் ஆப்பை அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல. இந்த தவக்கல்லாம் இஸ்டிமேட் ஆப்பில் தவறான நடவடிக்கைகள் யாராச்சும் மேற்கொண்டினால் அவர்களுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது சவுதி அரேபியாவில் இந்த தவக்கல்லாம் இந்த மால்களுக்கு எங்கே போனாலும் தவக்கல் ஆப் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இஸ்திமாத் ஆப்பும் நம்ம உம்ரா போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் இந்த தவறான வழிமுறைகளில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஆள் மாறாட்டம், ஏன்னா ஃபோட்டோ வேறு சேஞ்ச் பண்ணுறது, ப்ரொஃபைல் வேறு ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறது, அது எடிட்டிங்கில் பண்ணுறது, வேறு இதெல்லாம் பண்ணுறதுனால இது தவறான நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சவுதியோடைய மினிஸ்டர் ஆஃப் இந்தியர் அறிவிச்சிருங்க. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் வேக்சினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1 கோடி தாண்டி உள்ளது. நான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். 1 கோடி, அதாவது ஏற்கனவே 95 லட்சம் பேர்த்துக்கு வேக்சின் போட்டாச்சு. மேலும் 1 கோடி பேருக்கு நேற்றுலேருந்து இது போட்டிருக்காங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு வேக்சின் யாராச்சும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எடுங்க. ஏன்னா வேக்சின் இவங்க இல்லை அனௌன்ஸ் பண்ணுற அந்த கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியாக தான் இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு வேக்சினை எடுங்க. வேக்சின் எடுக்காமல் இருக்காதீங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், கொரோனா சுச்சுவேஷன், வேக்சின்ங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்குது. ஏன்னா இந்த கொரோனாவுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறது வேக்சின் தான். ஸோ அதனால் தயவு செஞ்சு வேக்சின் எல்லோரும் எடுங்க. அதுக்கடுத்து பார்க்க போனீங்கன்னா, ஹஜ் மற்றும் உம்ரா யாத்திரிகர்களுக்கு காப்பீடு தொகையாக 6 சவுதி ரியால்கள் 6,50,000, அதாவது 6,50,000 ஒரு காப்பீட்டு சிகிச்சை பாதுகாப்பாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதியோட ஹஜ் அண்ட் உம்ரா அறிவிச்சினாங்க. அதாவது இந்த ஹஜ் அண்ட் உம்ரா சரியில்லை, இந்த பெண்டமிக் சுச்சுவேஷன், கொரோனா பெண்டமிக் சுச்சுவேஷன் யாராச்சும் ஹஜ் அண்ட் உம்ரா போகும்போது யாராச்சும் தவறுதலான விஷயங்கள் ஏதாவது ஏற்பட்டாலோ அவங்களுக்கு காப்பீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த ஒரு நல் செயலுக்கு வரவேற்கத்தக்கது, சத்தியமாக சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வாழ் தமிழர் உரிமை அமைத்த மு.க. ஸ்டாலினுக்கு நம்மளுடைய டைமிங் தமிழர் சேனலுக்கு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற வெளிநாட்டு வாழ் வளைகுடா மக்களுடைய மிக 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 நீண்ட நாள் கோரிக்கை என்னென்னா, தமிழ்நாட்டு அதாவது டிஎன் அசம்பிளியில் வெளிநாட்டு வாழ் தமிழர்களும் தனி அமைச்சகம் அமைக்கணும் அப்படின்னு தான் நீண்ட நாள் கோரிக்கை. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 40 லட்சம் கோரிக்கையாச்சும் இருக்கும். ஸோ ஓகேங்களா, அந்த கோரிக்கை இந்த 2022 சட்டசபை தேர்தலில் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அமைச்சரவையில் இன்னைக்கு இடம் பெற்றிருக்குது. ஸோ அது மிக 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 வரவேற்கத்தக்க. அதுவும் இல்லாமல் இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கான அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சி மஸ்தான் அவர்களை மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமிச்சிருக்காரு. மிக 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 நன்றி. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ அதனால் தனி அமைச்சகம் அமைச்சது எவ்வளோ நாள் நீண்ட நாள் கோரிக்கை இது, புரியுதுங்களா? இது தனி அமைச்சகம் அமைச்சது வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொன்னால். கடைசியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, சவுதியுடைய கொரோனா அப்டேட் கடைசி இந்த 24 மணி நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா
நியூ கேசஸ் பார்த்தீங்கன்னா 1090 இருக்குது. நியூ ரெக்கவரின்னு பார்த்தீங்கன்னா 982 இருக்குது. நியூ டெத்துன்னு பார்த்தீங்கன்னா 14 இருக்குது. இன்னைக்கு ரியாத்துலன்னு பார்த்தீங்கன்னா 402, மக்கால 288, ஈஸ்டர்னில் 136, மதினால 57, அசரில் 47, ஜிசானில் 40, அல்கசிமில் 33, தபுக்கில் 26, ஹையில் 17, நார்தன் மாரில் 16, நஜரானில் 15, ஹவகால 10, அல்ஜோஃபில் 7. இன்றைக்கி தமிழ்நாடுடைய கொரோனா அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ கேசஸ் வந்து 24,898 இருக்குது. நியூ ரெக்கவரின்னு பார்த்தீங்கன்னா 21,546 இருக்குது. இன்றைக்கி இறந்தவங்களுடைய எண்ணிக்கை 195 இருக்குது. ஆல்ரெடி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ சேஃபாக இருங்க. டெத் ரேட்டும் அதிகமாகிட்டே போயிருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய கொரோனா அப்டேட்னு பார்த்தீங்கன்னா நியூ கேசஸ் பார்த்தீங்கன்னா 4,14,182 இருக்குது. நியூ ரெக்கவரின்னு பார்த்தீங்கன்னா 3,28,141 இருக்குது. இன்றைக்கி இறந்தவங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 3,920 இருக்குது. மிக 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 வருத்தமாக இருக்குது இந்த சுச்சுவேஷன் பார்க்கும்போது. சீக்கிரமாக இந்த பெண்டமிக்லேருந்து சீக்கிரமாக மீண்டு வரணுங்கிறது இந்தியாவுடைய அதாவது மக்கள் சார்பாக வந்துட்டு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு சீக்கிரமாக மீண்டு வந்துடும் நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடைபெற்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வந்துட்டு 133 அதாவது 159 இடங்களை வந்துட்டு போட்டின்னு வச்சு ஜெயிச்சிருக்கு. அது தனி பெரும்பான்மையோட 133 இடங்களை வந்துட்டு கைப்பற்றியது. ஸோ அதனால் வந்துட்டு நாளை வந்துட்டு மு.க. ஸ்டாலின் அவர் வந்துட்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்க போகிறாரு. அதற்கான அமைச்சர்கள் பட்டியல் வந்துட்டு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் எல்லோரும் வந்துட்டு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், யூடியூப்பில் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்துட்டு அதனுடைய முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த பதிவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால் நாளைக்கு தமிழக முதல்வராக பதவியேற்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்துட்டு நம்ம டைமிங் தமிழ் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? இன்னொரு நெதர் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறது உங்கள் டைமிங் தமிழ் சேனல். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.